தாத்தா தாத்தா ஒரு கதை சொல்லுங்க. சொல்றேன். ஒரு அழகான சிறிய ஊர். அதற்கு பெயர் சம்பா நகரி. அந்த ஊரில் எல்லாருக்கும் பிடித்த ஒரு குரங்கு இருந்தது. அவனுடைய பெயர் பண்டார்பாய். குறும்பு, சுறுசுறுப்பு, எப்போதும் சிரிப்பு முகம். பண்டார்பாய் வந்தா சிரிப்பு தானா வரும். ஒரு நாள் காலை பண்டார்பாய் எழுந்ததும் ஒரு பெரிய ஐடியா வந்தது. இந்த ஊர்ல எல்லாரையும் சிரிக்க வைக்கணும். நான் தான் பெரிய என்டர்டெய்னர் ஆகணும். உடனே அவன் ஒரு சின்ன பையை எடுத்தான். அதுக்குள்ள வாழைப்பழம், சில மின்னும் பொருட்கள் எல்லாம் போட்டு கிளம்பிட்டான். முதல் ஸ்டாப் மார்க்கெட். மார்க்கெட் ரொம்ப பிஸி. காய்கறி, பழம், மசாலா எல்லாம் வித்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பண்டார்பாய் காய்கறி கூடை மேல தாவுறான். சாமர்த்தியமா புரண்டு விழுந்து திரும்ப எழுறான். மக்கள் எல்லாம், அடேய் எவ்வளவு ஸ்மார்ட் குரங்கு! சிலர் கை தட்டுறாங்க, சிலர் சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்குது. அடுத்த ஸ்டாப் ஸ்நாக்ஸ் கடை. பண்டார்பாய்க்கு பசிக்க ஆரம்பிச்சது. சமோசா, ஜிலேபி, டீ வாசனை. சமோசா எடுக்க போகும்போது ஸ்லிப். அவனே போட்ட வாழைப்பழத்தோலில் அவனே வழுக்கி விழுந்துட்டான். ஒரு நொடி அமைதி. அடுத்த நொடி அனைவரும் சிரிப்பு வெடிச்சு. ஆனா பண்டார்பாய் விழுந்த நிலையிலேயே சமோசாவை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இதுவும் என் ஷோவின் ஒரு பாகம்தான் அப்படின்னு சொல்றா மாதிரி அவன் முகம் இருந்தது. ஒரு குரங்கு ஊர்ல சிரிப்பை பரப்புதுன்னு செய்தி ஊர் முழுக்க பரவிச்சு. மக்கள் எல்லாம் ஊர் குளத்துக்கு அருகே கூடி வந்தாங்க. அங்க பண்டார்பாய் வால்ல சுழன்றான், நடனமாடினான், ஆரஞ்சு பழம் ஜக்லிங் செய்ய முயற்சி பண்ணினான். சிலது கீழே விழுந்துச்சு. ஆஹா! குழந்தைகள் சிரிச்சாங்க, பெரியவர்கள் சிரிச்சாங்க. ஊர் தலைவரும் கூட சிரிக்காம இருக்க முடியல. அப்போ திடீர்னு பண்டார்பாய் அச்சு! அவனுடைய தொப்பி குளத்துக்குள் பறந்து போச்சு. அந்த சிரிப்பு ரொம்ப நாளா எல்லாருக்கும் நினைவில் இருந்தது. அந்த நாளிலிருந்து பண்டார்பாயை எல்லாரும் சிரிப்பின் ராஜான்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பண்டார்பாய் தினம் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அந்த நாள்ல சிரிப்பு, நட்பு, வாழைப்பழம், மகிழ்ச்சி எல்லாம் நிறைய இருக்கும். கதை எப்படி இருந்துச்சு? சூப்பர் தாத்தா. அடுத்த கதையை மிஸ் பண்ணாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய்.